ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சிம்பிளி ஃபேக்ட்ஸ். பொதுவாக வீட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணுறதுக்கு பைக், கார் ஆர் பஸ் மாதிரியான வெஹிக்கிள்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அமெரிக்காவில் இருக்கிற கலிஃபோர்னியாவில் கேமரான் ஏர் பார்க்னு ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சுமார் 124 வீடுகள் இருக்குது. செகண்ட் வேர்ல்டு வாரில் அமெரிக்காவுக்கு நிறைய பைலட்ஸ் தேவைப்பட்டாங்க. ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸை செலக்ட் பண்ணி ஏர்க்ராஃப்ட் ட்ரைவ் பண்ண கற்றுக் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்காக நிறைய ஏர் பார்க்ஸும் உருவாக்கி வச்சுருந்தாங்க. 1939 34,000 இருந்த பைலட்ஸ் 1946 4 லட்சமும் அதிகமாக இருந்தாங்க. கடைசியாக செகண்ட் வேர்ல்டு வார் அப்புறம் அந்த ஏர்க்ராஃப்ட் யூஸ் பண்ணுறது தேவையில்லாமல் போச்சு. அதனால் இந்த ஏர்ஃபீல்டை தொடர்ந்து யூஸ் பண்ண நினச்ச கவர்மெண்ட் ரிட்டையர் ஆன ஆஃபீஸருக்கு ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவாக இதை பண்ணாங்க. அப்படி தான் இந்த கேமரான் ஏர் பார்க் உருவாச்சு. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிறவங்க அவங்க வேலைக்கு போகும்போது கூட இந்த ஏர்க்ராஃப்டை யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.